Hi friends, இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற வீடியோ சாம்சங்கில் 28 லிட்டர்ஸ் மைக்ரோ ஓவன் பற்றி தான் ஃபுல் ரிவ்யூ நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். நிறைய பிராண்ட் மைக்ரோ ஓவன் இருக்குல்ல, நான் எங்கே சாம்சங்கை செலக்ட் பண்ணேன் அப்படின்னா இதோட ப்ரைஸு சைஸு இதில் இருக்கிற ஆப்ஷன்ஸு எல்லாமே கொஞ்சம் யூனிக்காக இருந்துச்சு. இந்த டிசைன் கூட பார்த்திங்கன்னா சிம்பிளாக க்யூட்டாக அழகாக இருந்துச்சுங்க. என்னோடய கிச்சனுக்கு பர்ஃபெக்டாக மேட்ச் ஆனிச்சுங்க. அந்த ஒரு ரீசனுக்காகவே நான் இந்த மாடலை நான் செலக்ட் பண்ணேங்க. இது 28 லிட்டர்ஸ் மைக்ரோ ஓவன். இதில் 32 லிட்டர்ஸ் இருக்குது. எனக்கு என்னோடய ஃபேமிலிக்கு 28 லிட்டர்ஸ் போதும் அப்படிங்கிறதுக்காக நான் இதை சூஸ் பண்ணேன். அது மட்டும் இல்லைங்க, சாம்சங்கில் உள்ளே பார்த்தீங்க அப்படின்னா செராமிக் கோட்டிங் கொடுத்துருக்காங்க. இதனால் நம்ம ஈஸியாக க்ளீன் பண்ண முடியுதுங்க. இது தாங்க டர்ன் டேபிள். இது ரொம்பவே வெயிட்டாக இருக்குங்க. க்ளீன் பண்ணும்போது பார்த்து ஹேண்டில் பண்ணணும். இது ரோலர் ரிங்குங்க. இதுதான் நம்ம சமைக்கிறதுக்கு வைக்கக்கூடிய ஒரு ஃபுட்டை ரோல் பண்ணி ஹீட் பண்ணி நமக்கு குக் பண்ணி தரதுக்கு ஹெல்ப் பண்ணுதுங்க. அதே மாதிரி கரெக்டாக செட் பண்ணிடுங்க. சைடில் இருக்கிற அந்த லைட் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. அந்த லைட்டு மேலே பார்த்தீங்க அப்படின்னா க்ரில்லிங் பேனல் இருக்கும். நம்ம க்ரில் மோடு ஆன் பண்ணும்போது அது நமக்கு ஒர்க் ஆகுங்க. இதில் நிறையா குக்கிங் ஆப்ஷன்ஸ் இருக்குங்க. அதில் குறிப்பாக சொல்லப்போனால் எல்லா அவன்லேயுமே கன்வெக்ஷன் அப்படிங்கிறதுக்கு பதிலாக இதில் ஹாட் பிளஸ்ட் அப்படின்னு இருக்குங்க. ஹாட் பிளஸ்ட் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா எல்லா அவனை விட நமக்கு 50% ஃபாஸ்டராக குக் பண்ணி முடிக்குங்க. இப்போ நீங்கள் பார்க்குறது எல்லாமே ப்ரீ ப்ரோக்ராம்டு குக்கிங் மெனுங்க. இதில் பாருங்கள், ஹாட் பிளஸ்ட் ஆட்டோ, ஸ்லிம் ஃப்ரை, இந்தியன் ரெசிபி, காம்போ அண்ட் டைரி, அது எல்லாத்துலேயுமே பாருங்கள் இவ்வளோ ஃபுட் அவங்க ப்ரீ ப்ரோக்ராம்டு பண்ணியிருக்காங்க. இந்த ஸ்பைசஸ், அதுக்கப்புறம் அந்த மசாலா அண்ட் சன்ட்ரை மோடு, இதில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு மோடு தாங்க எல்லாமே நம்ம மேனுவலாக பண்ணுறதுக்கு பதிலாக ஆட்டோமேட்டிக்காக அதிலே ப்ரீ ப்ரோக்ராம்டு பண்ணியிருக்காங்க. ஒன்றும் இல்லைங்க, ஜஸ்ட் இதை நீங்கள் யூசர் மேனுவலை செக் பண்ணணும். உங்களுக்கு என்ன ஐட்டம் வேணும், நம்ம என்ன சமைக்கணும் அப்படிங்கிறத நோட் பண்ணிக்கிட்டு இப்போ ஸ்பைசஸில் வேணுமா, மசாலா அண்ட் சன்ட்ரைவில் எது வேணும் அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துக்கிட்டு அந்த மோடை கிளிக் பண்ணிவிட்டு ஸ்டார்ட் கொடுத்தீங்க அப்படின்னா அந்த ரெசிபி குறிப்பிட்ட டைமில் குக் ஆகி முடிச்சிருங்க. இதில் நிறைய பீப் சவுண்ட் சர்வீஸ் கொடுத்துருக்காங்கங்க. அது என்னென்ன அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். இது தாங்க ஹைராக். இது நிறையா நமக்கு ப்ரீஹீட் பண்ணுறதுக்கு, க்ரில் பண்ணுறதுக்கு, தந்தூரி சிக்கன் பண்ணுறதுக்கு எல்லாத்துக்குமே நமக்கு யூஸ் ஆகுதுங்க. இது லோ ரேக். இது பேக்கிங் பண்ணும்போது குக்கீஸ் பண்ணுறதுக்கு, கேக் பண்ணுறதுக்கு இதுக்கெல்லாம் லோ ரேக் யூஸ் ஆகுதுங்க. அது மட்டும் இல்லைங்க, இது ஹைராக் லோ ரேக் ரெண்டுமே ஒரே டைமில் 2 குக்கிங் பண்ணுறதுக்கு நமக்கு யூஸ் ஆகுதுங்க. இது க்ரஸ்டி பிளேட்டுங்க. இந்த பிளேட் பேஸ்ட்ரீஸ் அண்ட் பீஸா அண்ட் கிரில் காம்பினேஷன்ஸ் குக்கிங் மோட், அதுக்கப்புறம் மைக்ரோவேவ், இந்த மாதிரி இதுக்கெல்லாம் க்ரஸ்டி பிளேட் யூஸ் ஆகுதுங்க. இது பார்பிக்யூ ஸ்டாண்டுங்க. இது கிரில் பண்ணுறதுக்கு, பார்பிக்யூ பண்ணுறதுக்கு நமக்கு யூஸ் ஆகுது. இது கேக் பேக் பண்ணுறதுக்கு நமக்கு யூஸ் ஆகுதுங்க. இதில் ஹாட் பிளஸ்ட் ஆட்டோ அப்படிங்கிற மோடில் நமக்கு 20 ரெசிபி ப்ரீ ப்ரோக்ராம்டு பண்ணியிருக்குங்க. இதில் ப்ரீ ப்ரோக்ராம்டு பண்ணியிருக்கிறதுனால நீங்கள் குக்கிங் டைமையோ இல்லை பவர் லெவலையோ எதுவுமே சேஞ்ச் பண்ணணுங்கிற அவசியம் இல்லைங்க. ஒன்று, நீங்கள் என்ன சமைக்கணுமோ அதை அந்த நம்பரை ப்ரெஸ் பண்ணிவிட்டு ஸ்டார்ட் கொடுத்தீங்க அப்படின்னா குக் ஆகி முடிச்சிருங்க. இந்தியன் ரெசிபியில் 250 ரெசிபீஸ் ப்ரீ ப்ரோக்ராம்டு பண்ணியிருக்குங்க. ஸ்லிம் ஃப்ரையில் 43 ரெசிபீஸ் ப்ரீ ப்ரோக்ராம்டு பண்ணியிருக்குங்க. இந்த ஸ்லிம் ஃப்ரையில் பார்த்தீங்கன்னா சமோசா, கட்லெட், சிப்ஸ், போண்டா இது எல்லாமே நம்ம ஆயிலே இல்லாமல் கம்மியான ஆயிலில் நம்ம சமைச்சு ஹெல்த்தியாக சாப்பிட்லாங்க. மசாலா அண்ட் சன்ட்ரை மோடில் பார்த்தீங்கன்னா 63 ஐட்டம் ப்ரீ ப்ரோக்ராம்டு பண்ணியிருக்குங்க. இது பார்த்திங்கன்னா க்ரஸ்டி பிளேட் யூஸ் பண்ணணும். வீட்டிலே நிறையா ஸ்பைசஸ் நம்ம ரெடி பண்ணிக்கலாம். பவர் டீப் ஃப்ரோஸ்ட் எதுக்கு யூஸ் ஆகுது அப்படின்னா ரொம்ப கூலிங்காக இருக்கக்கூடிய ஒரு ரெசிபியை நம்மளோட ரூம் டெம்பரேச்சருக்கு மாற்றுறதுக்கு இந்த மோடு நமக்கு யூஸ் ஆகுதுங்க. காம்போ அண்ட் டைரி அப்படிங்கிறது பால் சம்மந்தப்பட்ட பொருள் சமைக்கிறதுக்கு யூஸ் ஆகுது. ஹாட் பிளஸ்ட் அப்படிங்கிறது மற்ற அவனில் கன்வெக்ஷன் அப்படின்னு இருக்கும். இதில் ஹாட் பிளஸ்ட் அப்படின்னு இருக்குது.
கிரில், மைக்ரோவேவ் அப்படிங்கிறதெல்லாம் வந்து எல்லா மாடல்லையும் இருக்கக்கூடிய காம்பி அப்படிங்கிறது காம்பினேஷன்ஸ் ஆஃப் குக்கிங்க்கு யூஸ் ஆகுது. இதில் 3 செகண்ட்ஸ் அப்படிங்கிறத லாங் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா சைல்டு லாக் ஆகும். இந்த ஸ்பின் அப்படின்ட்டு இருக்கிறத ப்ரெஸ் பண்ணிங்கன்னா உள்ளே இருக்கிற அந்த டர்ன் டேபிள் சுத்தாமல் இருக்குங்க. மற்றபடி ஸ்டார்ட், ஸ்டாப் இந்த 2 பட்டன் தாங்க இருக்குது. ப்ரீ ப்ரோக்ராம்டு ஆப்ஷனை வச்சு நான் வீட்டிலையே வந்து சாக்லேட் குக்கீஸ், அதுக்கப்புறம் வந்து பன்னீர் பீஸா இதெல்லாம் வந்து நான் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்தேங்க. ரொம்பவே நல்லா வருதுங்க, பர்ஃபெக்டாக இருக்குங்க. நீங்களும் இதை யூஸ் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.